நண்பர்கள் அனைவருக்கும் காலை மாலை மதிய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்வது உங்கள் நண்பன் அருண். இன்னை வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்கோவை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது சிங்கப்பூரில் வந்து பொருள் அனுப்புறதுக்கு வந்து கார்கோ பெஸ்ட்டாக எவ்வளோ அமௌண்ட் ஆகுது, இப்படி அனுப்புறதுல வந்து என்ன ப்ளஸ் இருக்குது என்ன மைனஸ் இருக்குது, இதை தவிர வேறு என்ன வழியில் வந்து நம்ம கார்கோவில் அனுப்பலாம் அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸுமே பார்த்துடலாம். இது இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல்னு கொடுத்து வச்சுங்க. அப்போ தான் நம்ம போடுற தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். ஓகேங்களா? ஓகே, சிங்கப்பூர் வந்து நம்ம வந்துடுறோம். சிங்கப்பூர் வந்ததுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா வந்துட்டு நம்ம திருப்பி ஊருக்கு போகிறதுனா வந்து ஒரு வருஷத்தில் போகிறதே வந்து ரொம்ப அரிது தான். ஒரு சில பேர் தான் ஒரு வருஷத்தில் போவாங்க, இல்லைனா 2 வருஷம் 3 வருஷத்துக்கு ஒருக்கா தான் வந்து போவாங்க. இப்போ சிங்கப்பூரில் நீங்கள் இருந்து இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா நீங்கள் வந்து எத்தனை வருஷம் ஆச்சு அப்படின்றத வந்து நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதாவது நீங்கள் கடைசியாக ஊருக்கு போயிட்டு வந்து எத்தனை வருஷம் ஆச்சு அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து கடைசியாக ஊருக்கு போயிட்டு வந்து இப்போ 2 வருஷம் ஆகுது. ஓகேங்களா? நான் சேனல் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து இன்னும் இந்தியாவுக்கு போகவே இல்லை. ஓகே, அது மாதிரி நீங்களும் எத்தனை வருஷம் ஆச்சுன்றதை கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ வந்துட்டு இப்போ நம்ம வந்துட்டு அடிக்கடி வந்து ஊருக்கு போகிறது கிடையாது, வருஷத்துக்கு 2 வருஷத்துக்கு ஒருக்கா தான் போகிறோம். அப்படின்ற பட்சத்தில் இப்போ நம்ம இங்கே இருந்துட்டு வந்து இப்போ என் பையனுக்கு பிறந்தநாள் வருது, என் குழந்தைக்கு பிறந்தநாள் வருது, இல்லை ஏதாவது பொருளை நீங்கள் கொடுத்து விடணும் இந்தியாவுக்கு அப்படின்னா வந்துட்டு பெஸ்ட்டு வே எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு 2 வழியில் வந்துட்டு நம்ம பொருட்களை அனுப்ப முடியும். ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு கார்கோ, இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா யாராவது ஊருக்கு போயில அவங்கள்ட்ட கொடுத்து விடலாம். இந்த 2 வழியிலையும் அனுப்ப முடியும். இதில் எது பெஸ்ட்டு அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி எதுக்கு எவ்வளோ செலவாகும் அப்படின்றத பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஊருக்கு யாராவது கொடுத்து விட்றது அப்படின்னா அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை எப்படி பண்ணலாம் நானே ஐடியா உங்களுக்கு கொடுக்குறேன். ஓகேங்களா? இப்போ நீங்கள் ஊருக்கு போகல, ஆனால் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ஊருக்கு போகிறாங்க, இல்லை திடீர்னு யாராவது ஊருக்கு போகிறாங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அவங்கள்ட்ட வந்து கேளுங்க, நீங்கள் எவ்வளோ லக்கேஜ் எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படின்ற மாதிரி கேளுங்க. அப்போ வந்து அவங்க 20 கிலோ டிக்கெட் போடுறாங்கன்னு வச்சுங்களேன், 20 கிலோவுக்கு தான் டிக்கெட் போடுறாங்க, 20 கிலோ தான் நான் லக்கேஜ் எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா ஃப்ளைட்டில் வந்துட்டு நம்ம எக்ஸ்ட்ரா லக்கேஜ் புக் பண்ண முடியும். ஓகேங்களா? நீங்கள் அங்கே போய் டேரெக்டாக ஏர்போர்ட்டில் போய்ட்டு நீங்கள் புக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அமௌண்ட் அதிகமாகும். அதே இது நீங்கள் சிங்கப்பூரில் இப்போ நீங்கள் அவர் ஊருக்கு போகிறதுக்குன்னு 1 மாதம் இருக்குது, டிக்கெட் முன்னாடியே புக் பண்ணிடுவார். முன்னாடியே டிக்கெட் புக் பண்ணால் தான் ரேட் கம்மி. அப்படின்ற பட்சத்தில் எக்ஸ்ட்ரா லக்கேஜ் ஒரு 10 கிலோ நீங்கள் புக் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அதுக்கு ரொம்ப கம்மியான அமௌண்ட்டு தான் வரும். கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு $30 $40 தான் வரும். ஓகேங்களா? நீங்கள் 10 கிலோவுக்கு வந்து $40 தான் வரும். ஸோ அது மாதிரி புக் பண்ணிட்டீங்க அப்படின்னா 10 கிலோவுக்கு நீங்கள் லக்கேஜை வந்து பேக் பண்ணி அவர்கிட்ட கொடுத்துட்டு உங்கள் வீட்டில் இருந்து யாரையாவது ஏர்போர்ட்டு போக சொன்னீங்க அப்படின்னா அவர்கிட்ட இருந்து வாங்கிக்கலாம். ஓகேங்களா? இது வந்துட்டு ஒரே நாளில் வந்து போயிடும். நீங்கள் எப்போ வாங்கி கொடுத்து விட்றீங்களோ ஒரே நாளில் போயிடும், ரொம்ப சேஃபாக போயிடும், சீக்கிரம் போயிடும். ஓகேங்களா? இந்த மாதிரி வந்து நிறையா பண்ணலாம். நானே கிட்டத்தட்ட இந்த மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ஓகேங்களா? ஓகே, இதிலே பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு நிறையா திங்ஸ் நம்ம நிறையா அனுப்ப வேண்டியது இருக்குது. ஸோ வந்துட்டு நான் நிறையா திங்ஸ் அனுப்பணும், யாரும் போகவும் இல்லை, அதனால் வந்து நான் கார்கோ சூஸ் பண்ண போகிறேன் அப்படின்ற மாதிரி எடுத்தீங்க அப்படின்னா தாராளமாக கார்கோவுக்கு போகலாம். ஓகேங்களா? ஆனால் இதில் என்ன ஒரு மைனஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்கோவில் வந்துட்டு ப்ரைஸ் வந்து ரொம்ப அதிகம், போகிற டைமும் ரொம்ப அதிகம். ஓகேங்களா? கார்கோவில் பார்த்தீங்கன்னா 2 விதமாக வந்துட்டு இப்போ நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து திங்ஸ் அனுப்பலாம். ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஷிப்பு கப்பலில் போகும், இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஏரோப்ளேனில் போகும். ஃப்ளைட்டில் போகிறது பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு 2 to 3 வீக்ஸ்க்குள்ளார போயிடும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது 2லேருந்து 3 வாரம் வந்து நம்ம போட்டதுலேருந்து பொருள் போய் சேர்றதுக்கு டைம் ஆகுமாம். அதே இது கப்பலில் போச்சுன்னா 1.5 மாதத்துலேருந்து 2 மாதம் வரைக்கும் ஆகுமாம்ப்பா. 1.5 மாதத்துலேருந்து 2 மாதமா? சரி, ஷிப்புக்கும் கப்பலுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு ஷிப்புக்கும் ஃப்ளைட்டுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளைட்டில் போகிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சீக்கிரமே போயிடுறதுனால அமௌண்ட்டும் அதிகம். ஸோ வந்துட்டு உங்களுக்கு ஃப்ளைட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நார்மல் ஐட்டம்லாம் போட்டிங்கன்னா $8. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கப்பலில் போட்டிங்கன்னா நார்மல் ஐட்டம் போட்டிங்க அப்படின்னா $3.50 தான். ஸோ $8 அப்படின்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு 2 வாரம் ஆகிறதுக்கு போகிறதுக்கு ஆகும். அதே இது வந்து பார்த்தீங்கன்னா இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஃப்ளைட்டில் மினிமம் 10 கிலோ தான் வந்து மினிமமே 10 கிலோவுக்கு மேலே தான் கொடுக்கணும், நீங்கள் அதுக்கு கம்மியாக எடுக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் 10 கிலோவுக்கு மேலே தான் அனுப்பி ஆகணும். அப்போ 10 கிலோன்றப்ப $80 கிட்ட வந்துடுது. அதே இது நீங்கள் ஃப்ளைட்டில் யாராவது போயில எக்ஸ்ட்ரா ஒரு 10 கிலோ புக் பண்ணீங்க அப்படின்னா அதுக்கு கம்மியாக தான் வருது, $40 தான் வருது. கிட்டத்தட்ட அதில் 50% அமௌண்ட் வந்து நமக்கு சேவ் ஆகும் யாராவது போயில கொடுத்து விட்டா. ஓகேங்களா? அதே மாதிரி ஷிப்பில் பார்த்தீங்கன்னா $3.50 தான். ஆனால் போகிறதுக்கு உங்களுக்கு 1.5 மாதத்துலேருந்து 2 மாதம் ஆகிடும். ஆனால் நார்மல் பொருள் அப்படின்னா நம்ம என்ன கொடுத்து விட போகிறோம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். குழந்தைங்களுக்கு விளையாட்டு பொம்மை, இல்லை சாக்லேட்டு, இந்த மாதிரி ஐட்டங்கள் தான் கொடுத்துட போகிறோம். சாக்லேட்லாம் கொடுத்து போகிறதுக்கே 1.5 மாதம் ஆச்சு அப்படின்னா வந்துட்டு சாக்லேட்டு கெட்டு போகிறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதுதான் நார்மல் ஐட்டம் கொடுத்து விட போகிறோம். எலக்ட்ரிக்கல் ஐட்டம் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு $10 வந்து ஃப்ளைட்டில் போகிறதுக்கு $10, கப்பலில் போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா $5 ஒரு கிலோவுக்குங்க. ஒரு கிலோவுக்கு $5, ஒரு கிலோவுக்கு $10. அப்போ வந்து நீங்கள் மினிமமே 10 கிலோ ஃப்ளைட்டில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மினிமமே 10 கிலோனா $10னா $100 ஆகிப்போச்சு 10 கிலோவுக்கு.
ஷிப்பில் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு $5. அப்போ $10 கிலோவுக்கு $50. ஆனால் 1.5 மாதம் ஆகும் எலக்ட்ரிக்கல்லாம். அதே மாதிரி எலக்ட்ரிக்கல்னால் நீங்கள் ஹோம் தேட்டர் டிவிலாம் கொடுத்து விட்ற மாதிரி இருந்ததுன்னா அந்த பொருளோட வேல்யூவை பொறுத்து அமௌண்ட் அதிகமாகும் அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க. அதே மாதிரி அமௌண்ட் வந்து நிறையா இதில் மாற்றங்கள்லாம் நிறையா இருக்குது. நீங்கள் 100 கிலோ அது மாதிரிலாம் கொடுத்து விட்டா இன்னும் கொஞ்சம் அமௌண்ட்டு குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அவ்வளோலாம் நம்ம கொடுக்க போகிறது கிடையாது. ஸோ அதிகமான நீங்கள் பொருட்கள் அதிக வெயிட்டில் கொடுத்து விட்றீங்க அப்படின்னா அமௌண்ட் இன்னும் குறையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? ஸோ வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஷிப்பில் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு 20 கிலோ மினிமமே வந்துட்டு நீங்கள் 20 கிலோ வந்து லக்கேஜ் கொடுத்து விடணும். 20 கிலோ கம்மியாக கொடுத்தீங்கன்னா ஷிப்பில் எடுக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இவ்வளோ ரூல்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அமௌண்ட்டும் வந்து வேரி ஆகும். நீங்கள் லிட்டில் இந்தியா சிங்கப்பூரை பொறுத்த வரைக்கும் லிட்டில் இந்தியா போனீங்கன்னா அந்த மாதிரி கார்கோஸ் வந்து நிறையா இடத்துல இருக்குது லிட்டில் இந்தியாவில். ஸோ அதில் ஒவ்வொரு இடமா போய் விசாரிங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் அனுப்பணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா ஃபஸ்ட்டு வாங்காதீங்க. போய் ஃபஸ்ட்டு விசாரிச்சுக்கோங்க. நல்லா விசாரிச்சுக்கிட்டு எவ்வளோ அமௌண்ட் ஆகுது என்ன ஏதுன்னு பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறமேட்டு நீங்கள் உங்களுக்கு கட்டுப்படி ஆச்சு அப்படின்னா வாங்கி அனுப்புங்க. கட்டுப்படி ஆச்சு அப்படின்னா வந்து வாங்கி அனுப்புங்க. அதே மாதிரி வந்துட்டு என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு இப்போ இந்தியாவில் கிடைக்காத பொருட்களே கிடையாது. எல்லா பொருளுமே அதாவது தலைவலி தைலத்துலேருந்து எல்லா பொருட்களுமே இந்தியாவில் கிடைக்கிது. ஸோ வந்துட்டு இங்கே இவ்வளோ செலவு பண்ணி நீங்கள் அனுப்புறதுக்கு யாராவது போனாங்கன்னா அவங்கள்ட்ட கொடுத்து விட்றலாம். அப்படி இல்லை அப்படின்னா வந்துட்டு நீங்கள் இந்தியாவிலே வந்துட்டு என்ன பொருள் தேவையோ அதை வாங்கிக்கலாம். இது வந்து என்னோடய பர்சனல் ஒப்பீனியனு. நீங்கள் என்ன பொருள் தேவைப்படுதோ எல்லாத்தையுமே வாங்கிக்கலாம். இல்லை அனுப்பணும் அப்படின்னா இந்த ரூல்ஸ் தான், இதை ஃபாலோ பண்ணி நீங்கள் அனுப்பிக்கலாம். ஓகேங்களா? இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாவோ இல்லை பயனுள்ளதாக இருந்தாவோ ஒரு லைக் போட்டுருங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலாம் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல்னு கொடுத்து வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் அருண். பாய். பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. ஷேர் பண்ணிருங்க. டாடா சொல்லிருங்க. டாடா.